பண்ணியிருக்கீங்களா? ஸோ இந்த வீடியோவில் பார்த்தோன்னா தம்பி வந்து என்ன பண்ணுறான்னா ஸ்னீசிங் வந்து கண்ட்ரோல் பண்ணுறாரு. ஸோ தும்மல் அப்படின்றது என்ன அப்படின்னா ஒரு ப்ரொடெக்டிவ் மெக்கானிசம் தான். ஸோ நம்ம பாடி என்ன பண்ணுது அப்படின்னா வெளியிலேருந்து ஒரு டஸ்ட்டோ அப்படின்னா வெளில தள்ளுறதுக்கு தான் இந்த மாதிரி தும்மல்ன்ற வருது ஒரு மெக்கானிசம்ஸ் இருக்கு. ஸோ அதை நம்ம கண்ட்ரோல் பண்ணுறது வந்து ஒரு நல்ல விஷயம் கிடையாது. ஸோ அப்படி கண்ட்ரோல் பண்ணுறப்ப என்ன ஆகும் அப்படின்னா அந்த ப்ரெஷர் வந்து டேரெக்டாக நம்ம ஏர் ட்ரம், அதாவது காதில் வந்து ஒரு ட்ரம் இருக்கும். ஸோ ட்ரம்ல போய் ஆக்ட் ஆகும். ஸோ கண்டினியூஸாக நம்ம ரிப்பீட்டாக பண்ணிட்டே இருக்கோம் அப்படின்னா ஸோ ப்ரெஷர் வந்து டேரெக்டாக போய் கிரியேட் ஆகிறனால டேமேஜ் ஆக கூட சான்ஸ் இருக்கு. ஸோ தும்மல் வந்தால் கூட்டமாக இருக்க ஏரியா தவிர்த்துட்டு நீங்கள் தனியாக போய் ப்ரொடெக்ட் பண்ணிட்டு ஸ்னீஸ் பண்ணிட்டு வந்துருங்க. ஸோ அதை கண்ட்ரோல் பண்ணாதீங்க, அவாய்ட் பண்ணாதீங்க. இந்த வீடியோ பெருசாக லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.